Hi guys, welcome back to my final video in one day food series Salem. அதுக்கு நம்ம போன ஸ்பாட் தான் இந்த அருவி ரெஸ்டாரண்ட் in Panjukalipatti near Salem. இவங்க ஒரு newly opened 2 months old தாபா டைப் ரெஸ்டாரண்ட் with lot of natural ambiences and decorations all around. பார்க்கிறதுக்கே ரொம்ப வாஸ்ட் அண்ட் ஆர்கானிக்கா ஃபீல் கொடுத்துச்சு. ஊஞ்சல் வச்சு பிளே கிரவுண்டோட கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த ரெஸ்டாரண்ட் செட் பண்ணியிருந்தாங்க which felt very family friendly. தென் உள்ள போயிட்டு அவங்க மெனுவை பார்த்தா ஈரோடு கொங்கு ஸ்டைலில் ஏகப்பட்ட ஃபுட் வெரைட்டிஸ் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் இருந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தது அவங்களோட சிக்கன் பிரியாணி. நல்ல ரைஸ் குவான்டிட்டியோட மேலே ஒரு முட்டை வச்சு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சர்வ் பண்ணியிருந்தாங்க. அதில் போட்டிருந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே த்ரெட்டி டெக்ஸ்சரில் நல்ல காட்டன் கன்சிஸ்டன்சியில் குக் ஆயிருந்துச்சு அண்ட் ஒரு தம் பிரியாணி ஃபீல் கொடுத்துச்சு ஓவராலாக. அதுலேருந்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டப்போ ரைஸ் அண்ட் சிக்கனில் அவங்க போட்டிருந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா இறங்கி ஆல்மோஸ்ட் ஒரு திண்டுக்கல் பிரியாணி கைண்ட் ஆஃப் ஃபீலிங் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் அவங்களோட அருவி ஸ்பெஷல் தாரா சிக்கன். இது பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு டெம்ப்டிங் அண்ட் ஃபயரியா இருக்குதோ அதே மாதிரி தாங்க சாப்பிட்றதுக்கும். இதுல அவங்க யூஸ் பண்ணியிருந்த கோட்டிங் பேட்டர், ஃப்ரையிங் டைம் அண்ட் கன்சிஸ்டன்சி மூணுமே அட்டகாசமா சிங்கா இருந்துச்சு. ஒவ்வொரு பீஸ்லயும் அங்கங்க ஒட்டிட்டு இருந்த கரி லீவ்ஸ் அண்ட் கேஷ்யூஸ் தாங்க மொத்த ஹைலைட்டே. To sum it up, it was a very good starter to pair up with any main course. அடுத்ததா அவங்களோட ஒயிட் ரைஸ் வித் ஸ்பெஷல் நாட்டுக்கோழி சிந்தாமணி கிரேவி. இது அந்த ஒயிட் ரைஸ் மேலே ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றி சாப்பிட்றதுக்கே பயங்கர சூத்திங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அவங்க சீ ஃபுட் ஐட்டம் ப்ரான் தொக்கு. நல்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு பேஸ்டில் செம்ம ரிச் அண்ட் திக்காக டான்ஜியாக ஒரு ஐட்டம் இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இதில் ஹைலைட்டே இங்கே ப்ரான் குக் ஆயிருந்த விதம் தான். டூ பர்ஃபெக்ட் ஃபார் அ நான் கோஸ்டல் ஏரியா லைக் பஞ்சுகாலிப்பட்டி. அண்ட் இதை ஒரு கரண்டியில் எடுத்து ஒயிட் ரைஸில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா இதுக்கு ஈடின்னு எதுவுமே இல்லைங்க. A very tempting combination in this restaurant, I would say. Finishingக்கு ஒரு இளநீர் பாயாசம். இது இளநீர் பாயாசத்தோட யூஷுவல் ரெசிபி தான். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஹெவியாக சாப்பிட்டுட்டு இதில் எடுக்கிற ஃபர்ஸ்ட் சிப் இஸ் லிட்ரலி சொர்க்கம். A very healthy and light dessert for extreme hot surroundings like Salem on an afternoon. அதுவும் அந்த இளநீரோட வழுக்க பிட்ஸ் எல்லாம் அதில் பட்டதுமே லிட்ரலி ஐ ஃபெல் ஃபார் திஸ் டிஷ். என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஓவராலாக எங்கள் பில் அமௌண்ட் 1230 ஆச்சு, விச் வாஸ் குவைட் ரீசனபிள் ஃபார் 6 items which we tried for 3 members. கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க இடத்த நல்லா சுற்றி பார்த்துட்டு அவங்க வச்சிருந்த ஊஞ்சலை நல்லா ஏறி உட்காந்து விளையாடிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இஃப் யூ கைஸ் வாண்ட் டு ட்ரை சம் கொங்கு ஸ்டைல் ஃபுட் நியர் பஞ்சுகாலிப்பட்டி சரௌண்டிங்ஸ் வித் யுவர் ஃபேமிலி அண்ட் கிட்ஸ், டூ கிவ் தம் a try. Bye guys. பாசக்கார பையில விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா.